நியூஸ் 7 தமிழ், பொறுப்பும் பொது நலமும். வடகிழக்கு அமெரிக்காவில் மீண்டும் பனிப்புயல் தாக்கியுள்ளது. இதனால் சிகாகோ, நியூயார்க், மிட்வெஸ்ட், பாஸ்டன் ஆகிய இடங்களில் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. 2000க்கும் மேற்பட்ட விமானங்களின் சேவை ரத்து செய்யப்பட்டுள்ளன. அமெரிக்காவின் வடகிழக்கு பகுதியில் கடந்த 2 நாட்களாக கடும் பனி பொழிந்து வருகிறது. இதனால் நியூயார்க் நகருக்கும் பாஸ்டனுக்கும் இடையே மழை போல் பனி கொட்டுகிறது. அங்குள்ள வீடுகளின் கூரைகள் மற்றும் சாலைகளில் 2 அடி உயரத்துக்கு பனி மூடி கிடக்கிறது. சிகாகோ நகரில் படர்ந்துள்ள பனியால் வாகன போக்குவரத்து முற்றிலுமாக ஸ்தம்பித்துள்ளது. பனி புயலால் வாகனங்கள் ஒன்றுடன் ஒன்று உரசி விபத்துக்குள்ளானது. போக்குவரத்து பாதிக்கப்பட்டதால் நீண்ட தூரம் சென்று பணியாற்றும் லட்சக்கணக்கான மக்கள் வீடுகளில் முடங்கி கிடக்கின்றனர். மிட்வெஸ்டில் இருந்து நியூ இங்கிலாந்து வரை பள்ளிகள் மூடப்பட்டுள்ளன. சிகாகோ, பாஸ்டன், நியூயார்க் நகரில் உள்ள விமான நிலையங்களில் பனி போர்வை போல் படர்ந்துள்ளதால் அங்கிருந்து புறப்படும் நூற்றுக்கணக்கான விமானங்களின் சேவை ரத்து செய்யப்பட்டுள்ளன. வெர்மாண்ட், நியூ ஹாம்ப்ஷயர், மேனோ, மசாசூட்ஸ், நோர்த்தீவு மற்றும் வடக்கு கனெக்டிகட் பகுதிகளை பனிப்புயல் தாக்கும் அபாயம் உள்ளதாக தேசிய வானிலை மையம் எச்சரித்துள்ளது.